ஹோமியோபதி மெடிசன்ஸ் எப்படி ஏதாச்சும் பாதிப்புகள் கொடுக்குமா? கண்டிப்பாக கிடையாது. ஹோமியோபதியில் வந்து சைட் எஃபெக்ட்ஸ் கிடையாது. அலோபதியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா டக்குன்னு சப்ரஸ் பண்ணிடுவாங்க. ஒரு சிம்டம் வருது, வீசிங் பேஷண்ட் வராங்க அப்படின்னா மூச்சு விட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உடனே வந்து அவங்களுக்கு பஃப் ஏதாச்சும் கொடுத்து டக்குன்னு இது பண்ணிடுவாங்க, சப்ரஸ் பண்ணி விட்டுருவாங்க. ஹோமியோபதியில் நாங்கள் அப்படி பண்ணவே மாட்டோம். பெர்மனன்ட் க்யூர் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் அந்த ட்ரீட்மெண்ட்டுங்கிறதுனால இஃப் சப்போஸ் வலி வர பேஷண்ட்டுக்கு நாங்கள் பேலியேஷன் கொடுப்போம் இனிஷியல் ஸ்டேஜஸில். அதுக்கப்புறம் பொறுமையாக இப்போ கிட்னி பேஷண்ட் கிட்னி ஸ்டோன், ரீனல் ஸ்டோன் பேஷண்ட் வராங்க, பயங்கர வலியில் வருவாங்க. உடனே ஃபஸ்ட்டு நம்ம வந்து வலியை க்யூர் பண்ணுமா அந்த ஸ்டோனை எடுக்கணுமான்னு பார்க்கக்கூடாது. வலி தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். இம்பார்ட்டன்ட் சிம்டம் அவங்களுக்கு அங்கே வலி. ஸோ வலிக்கு ஃபஸ்ட்டு மெடிசன்ஸ் கொடுத்துட்டு சைட் பை சைடு அப்படியே வந்து அந்த கல் கரையிறதுக்காக மெடிசன்ஸும் நாங்கள் கொடுப்போம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸுங்கிறது கிடையாது கண்டிப்பாக.